வீடே மணக்கிற அளவுக்கு செட்டிநாடு ஸ்டைலில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா வதக்கி அரைச்சு ஒரு சூப்பரான செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதை செய்ய ஒரு பேனில் 5 டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, சீரகம், பெப்பர், 4-5 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு 10 முந்திரி பருப்பு, 7-8 வரமிளகா சேர்த்து 2 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து 1 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து 10 பல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, 10 பல் பூண்டு. ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் 2 மசாலாஸையும் மிக்சி ஜாரில் ஒன்றா சேர்த்து தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். குழம்பு செய்ய ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, தேவையான உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடலாம். 1/2 kg மட்டன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நான் 1 கப்பு திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஸோ குழம்பு கொதி வரவுமே நம்ம குக்கர் மூடி 4 விசில் வேக விட்டு எடுத்தா கம கமன்னு மணக்கிற செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் குழம்பு ரெடி.